சிறுமி மற்றும் சிறிய பூனைக்குட்டி. ஒரு குளிர்ந்த மழைக்கால பிற்பகலில் ஒரு சிறிய பூனைக்குட்டி ஒரு பெரிய மரத்தின் கீழ் தனியாக அமர்ந்திருந்தது. அது பசியாக இருந்தது, ஈரமாக இருந்தது, எங்கு செல்வது என்று தெரியவில்லை. அனைவரும் குடைகளுடன் விரைந்தனர், ஆனால் யாரும் நிறுத்தவில்லை. பின்னர் மஞ்சள் ரெயின்கோட் அணிந்த ஒரு கனிவான பெண் அந்த சிறிய பூனைக்குட்டியை பார்த்தாள். அவள் மெதுவாக நடந்து சென்று, "ஓ, நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா?" அவள் தனது தாவணியை கழற்றிவிட்டு நடுங்கும் பூனைக்குட்டியை கவனமாக போர்த்தினாள். "நன்றி" என்று சொல்வதைப் போல பூனைக்குட்டி ஒரு மென்மையான மியாவை வெளியே விடுகிறது. அவள் பூனைக்குட்டியை வீட்டிற்கு அழைத்து வந்து ஒரு துண்டால் உலர்த்தாள். பின்னர் அவள் அதற்கு சூடான பாலையும் மென்மையான போர்வையையும் கொடுத்தாள். பூனைக்குட்டி மகிழ்ச்சியுடன் தன் தலையை அவள் கையில் தேய்த்தது. சிறுமி புன்னகைத்து, "நீ இப்போது பாதுகாப்பாக இருக்கிறாய், குழந்தை" என்று கிசுகிசுத்தாள். அன்று முதல் அந்தப் பெண்ணும் அந்தச் சிறிய பூனைக்குட்டியும் ஒருபோதும் பிரிந்திருக்கவில்லை. அன்பு, கவனிப்பு, கருணை ஆகியவை இருவருக்கும் ஒரு வீட்டைக் கண்டுபிடித்தன.